ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேத்தாஸ் டெய்லி டைம்ஸ்க்கு உங்கள் எல்லாரையும் வெல்கம் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் எப்படி சுவையாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, தக்காளி 3 பழம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் அரைக்கிறதுக்கு என்னென்னா வந்து தேங்காய் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகு, பூண்டு, ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். புளி வந்து ரொம்ப கம்மியாக ஒரு 2 கொட்டை புளி மட்டும் எடுத்துக்கிறேன். அப்புறம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே தேங்காய், மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு அது தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் தக்காளி ஒரு 2 பழம் மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ வந்து எண்ணெய் சட்டியில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து கடுகு போட்டுட்டு, அப்புறம் வெந்தயம் போட்டுட்டு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு, வெங்காயம் போட்டு, தக்காளி போட்டு இப்போ அரைச்சதை நல்லா வதக்கிக்கிறேன். எண்ணெயில் வதக்குனா வாசம் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு இதில் கொத்தமல்லியும் எடுத்து அதையும் போட்டுக்கிறேன். இப்போ அரைச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய் குழந்தைக்கு கொடுக்கறனால லைட்டாக கீறிட்டு ரொம்ப வதக்கலை, லேசாக போட்டிருக்கேன். இப்போ கரைச்ச புளி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கிட்டு அதை மூடி போட்டு வச்சுருங்க. உப்பு கொஞ்சம் உப்பு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. இதோட மேலே வந்து அப்படியே நுர தட்டுற மாதிரி வரும். அப்போ கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு டம்ளரில் ஊற்றி கொடுத்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.